டோன்ட் ஸ்லீப். யாராவ எங்க போற? வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. இது எடுபட்டு கடிக்கும்ல போகும்போது எங்க தண்ணி போறேன் கேக்குறீங்க விளங்குமாடா? போடா போடா போய் வேலை வெட்டி இருந்தா பாருங்கடா. இதுக்கு பின்னாடி வந்தது அதானே அது கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏய் ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கே, கொஞ்சம் சும்மா இருடா. இல்லப்பா, மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல பல்ல பறத்தா. முதலையா? அட முதலைக்கு பிறந்தவனே, இந்த முதலே சொல்லப்படாதா? பாதியில வந்து நின்று அங்கிட்டு போக முடியாம இங்கிட்டு போக முடியாம அலமோதிக்கிட்டு இருக்கே, இப்ப முதலைங்கிறேடா பொல்ல மாதிரி பேட. கத்தாதடா, அவன் சத்தத்தை கட்டு முதல்ல மேல வந்து போகுது, கொஞ்சம் சும்மா இருடா. டென்ஷன் ஆகுது அது, அதுக்குள்ள சவுண்ட் வருது. மாட்டிக்கிட்டான். லேசா சத்தம் போட்டதுக்கே இந்த பதறான். கார் வரட்டும், இன்னைக்கு கவுத்துற வேண்டியதுதான்.